Hi friends, welcome back to Fancy Bird Chennai. Friends, இன்னைக்கு நம்ம ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா இன்னைக்கு மார்னிங் அப்டேட்ஸ் ரெகுலரா ஃபுட் வைக்க போறோம், ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்க போறோம். அது கூட இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கீரை வகைகள் வந்து கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்கேன். இன்னைக்கு கீரை வகையில பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொடுக்க போறேன். இங்க வந்து எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க உங்களுக்காக. ஃபுல்லா இப்பதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா நம்ம வீட்டுல முருங்கை மரம் இருக்கு. இவ்வளவு கீரையும் நம்ம கண்ணூர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காக்டைல்ஸுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் இங்க வச்சிருக்கேன் பாருங்க. ஸ்ப்ரவுட்ஸ்ல எல்லாமே இது மிக்சட் ஸ்ப்ரவுட்ஸ். இந்த ஸ்ப்ரவுட்ஸ் இனிமேல் நம்ம கிட்ட கிடைக்க ஆரம்பிக்கும். நான் கூடிய சீக்கிரம் நான் டெலிவரி பண்ண போறது எல்லாத்தையுமே நான் இன்ஃபார்ம் பண்றேன். எந்தெந்த ஊருக்குலாம் நான் வந்து கொரியர் பண்ண போறேன்றத கூடிய சீக்கிரம் நம்ம ஷாப்ல இருந்து பாத்தீங்கன்னா சீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டெலிவரி அவைலபிள் இருக்கு. இப்போ இந்த ஸ்ப்ரவுட்ஸ் டப்பாவை வந்து நான் கிட்ட எடுத்துட்டு போறேன். அவங்க எவ்வளவு ஆர்வமா கிட்ட வராங்க. இந்த டப்பாவை பார்த்தாலே பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் குதூகலமா ஆயிடுவாங்க. ஃபுட்டு வந்து கிடைக்க போகுது அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வாட்டமா இங்க வந்து உட்காந்துப்பாங்க. ஃபுல்லா இங்க பாருங்க, எல்லாம் மேல எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த டப்பாவை பார்த்தாலே எல்லாம் இறங்கி ஓடிடுவாங்க. ஏன்னா என் பேர்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வந்து அவ்வளவு பழகி இருக்கேன். நான் நிறைய பேருக்கு சொல்றதே அதுதான், ஸ்ப்ரவுட்ஸ் நிறைய கொடுங்க. ஸ்ப்ரவுட்ஸ் நிறைய கொடுக்க உங்க பேர்டோட ஹெல்த் நைஸ்ல நல்லா இருக்கும். மார்னிங்கோட இவங்க வெறும் பிரேக்ஃபாஸ்டே ஸ்ப்ரவுட்ஸ் மட்டும்தான். ஈவினிங் மேலதான் நான் சீட்ஸே வைக்கிறேன். காலையில இந்த மாதிரி கீரை இங்க கொடுப்பேன். நான் இன்னைக்கு முருங்கைக்கீரை கொடுக்குறேன். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கட்டு சிறுகீரை வாங்கிட்டு வந்து போடுவேன், அரைக்கீரை வாங்கிட்டு வருவேன். இந்த மாதிரி வந்து கீரைகள் வந்து நிறைய கூட கீரை கொடுக்கும் போது முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்க பேர்டுக்கு டயரியா ப்ராப்ளம் இருக்கான்னு பாத்துங்க. அதாவது லூஸ் மோஷன் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அன்னைக்கெல்லாம் கீரை கொடுக்காதீங்க. இந்த மாதிரி காலனி போர்ட்ல கூட டயரியா இருக்கா என்று செக் பண்ணிட்டு கொடுங்க. ஏன்னா அந்த நேரத்துல நீங்க கிரீன்ஸ் கீரை வகைகள் கொடுத்தீங்கன்னா இன்னும் ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆகும். டைஜஷன் ப்ராப்ளம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால பேர்டுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கீரையை வந்து கொடுக்கும் போது பேர்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு கீரைங்களை கொடுங்க. மேக்சிமம் டைரியா இருக்கும் போது சீட்ஸ் மட்டும் கொடுக்கறதா நல்லது. செக் பண்ணிட்டு உங்க பேர்டுக்கு எல்லாமே கொடுங்க. இப்ப நான் இது கூட ஸ்ப்ரவுட்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து என் பேர்டுக்கு எல்லாத்துக்குமே கால்சியம் வந்து லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். நேத்தியும் சப்ளிமெண்ட்ஸ்ல நேத்தியும் பாத்தீங்கன்னா கால்சியம் லோட் பண்ணிருக்கேன். கால்சியம் தான் இப்ப இந்த பவுடர் தான் போட போறேன். லோரோ சப்ளிமெண்ட்ஸ் நான் யூஸ் பண்றது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா லோரோ வந்து நான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 100 கிராம் இது 250 ருபீஸ் வரும். வேணுன்றவங்க டிஸ்பிளே தெரியற அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான லோரோ, இதுலயே வந்து நேச்சர் பிளஸ் ஒரு மல்டி விட்டமின் வருது. ரெண்டுமே காம்பினேஷன்ல கொடுத்தீங்கன்னா ப்ரீடிங் ரிசல்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு ஸ்பூனும் வந்துடும். இந்த பாருங்க, இந்த சைஸ்ல ஸ்பூன் வந்துடும். இப்ப நான் இவ்வளவு பேர்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான ஒரு அளவுக்கு போட்டுப்பேன் நான். ஏன்னா இதுல வந்து 3/4 டப்பா இருக்கு ஃபுல்லாவே. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ ஸ்ப்ரவுட்ஸ்க்கு மேல இருக்குன்னு வெயிட் போட்டு பார்த்தா 1 கிலோக்கு மேலேயே வரும். இந்த கால்சியம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கரையிறது கஷ்டம். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க மிக்ஸ் பண்ணதான் இப்ப எதுவுமே ரவ ஒயிட்டா தெரியுதுல்ல உங்களுக்கு. இது கரையறதுக்கே ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். அதனால நல்லா வந்து உள்ள மேலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே நல்லாவே பண்ணணும். நீங்க ப்ரீடிங் போடுறீங்கன்னா லோட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு வாரத்துக்கு நல்லா லோட் பண்ணணும். ஒரு 5 நாளைக்கு தொடர்ந்து கொடுக்கணும். நான் நேத்திலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னைக்கு கொடுக்குறேன். இப்போ என் கண்ணூருக்கு வந்து நான் இதை வந்து ஏன் இப்போ நான் லோட் பண்ணிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இப்ப 9ல இருந்து கரெக்டா 10 மாசம் ஆயிட்டாங்க எல்லாருக்குமே. அதனால வந்து நான் இன்னொரு 2 மாசத்துல ப்ரீடிங் போட போறேன். அதனால ப்ரீடிங் போடுறதுக்கு முன்னாடி வந்து நல்லா லோட் பண்ணிக்கலாம் பேர்ட்ஸை வந்து அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல ஒரு நாள் ஃபுல்லாவே கால்சியம் நல்லா வந்து லோட் பண்ணிட்டு இருக்கேன். கால்சியமும் மல்டி விட்டமின்ஸும் ஃபுல்லாவே லோட் பண்றேன். என் பேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ்க்கு அவ்வளவு பழகி இருக்காங்க. ஸ்ப்ரவுட்ஸ் கொடுப்பேன். இது இல்லாம எப்பனா வந்து ஒரு வாரத்துல ஒரு 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன். ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஸ்ப்ரவுட்ஸ் தான் நிறைய ஃபோக்கஸ் பண்றேன். ஃப்ரூட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பப்பாயா, ஆப்பிள் வந்து வாங்குவேன். அதுக்கப்புறம் பைனாப்பிள் வாங்குவேன். வாட்டர்மெலன் சீசன் இருந்த போது தர்பீஸ் நிறைய கொடுத்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பேர்ட்ஸுக்கு வந்து ஏன்னா நான் இன்னும் ஒரு 2 மாசத்துல எல்லாமே ப்ரீடிங் போட போறேன். இதுல வந்து ஒரு 6 ஜோடி மட்டும் என் மச்சான் வீட்டுக்கு நெக்ஸ்ட் வீக்ல அடுத்த வாரத்துல போகுது. நான் அதை எப்படி எடுத்துட்டு போறேன் இங்க இருந்து அங்க எப்படி செட் பண்றேன்றதை உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல கண்டினியூவா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அந்த ஒயிட்டா இல்லவே இல்லை பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்துருப்பீங்கல்ல எப்படி நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்க. ஃபுல்லாவே நல்லா கை அடியில வரைக்கும் விட்டு நம்ம வந்து ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10ல இருந்து 12 வகையான சீட்ஸுக்கு மேல இதுல மிக்ஸ் ஆயிருக்கு. இதுல ரொம்பவே நல்லா இருக்கு. ரிசல்ட் வைஸ்ல என் பேர்ட்ஸ் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ ட்ரேல கொட்டி என் பேர்ட்ஸுக்கு வச்சிடுறேன். இந்த ட்ரே ஃபுல்லா போடுவேன் நான். ட்ரே ஃபுல்லா போட்டு இதுல வந்து கால்சியம் வந்து லோட் பண்ணியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு கால்சியம் இன்னும் ஒரு 3 நாளைக்கு லோட் பண்ணுவேன் ஃபுல்லாவே.
இங்க பாருங்க இன்னும் ஆர்வமா எப்படி நிக்கிறாங்க பாருங்க ஃபுட்டுக்கு. ஏன்னா நேற்று சாயந்தரம் அவங்க சீட்ஸ் சாப்பிட்டுட்டு இப்ப காலையில பிரேக்ஃபாஸ்ட்காக வீட்டுக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கீரைலாம் அறுத்துக்கிட்டு அது கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால பேர்ட்ஸ் வந்து இன்னும் பசியில இருக்கிறாங்க. அவ்வளவுதான், இப்ப லோட் பண்ணிட்டு உள்ள வைக்க வேண்டியதுதான். நல்லா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நான் ஒரு 4 மணிக்கா வந்து பார்ப்பேன், ஃபுல்லாவே காலி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு 4 மணிக்கா வந்து பாத்தீங்கன்னா ட்ரே சுத்தமா காலி ஆயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சீட்ஸ் வச்சிருவேன் நான். ஏன்னா சன்ஃபிளவர் சீட்ஸ் கொஞ்சம் அந்த மாதிரி எதனா வைக்கும் போது நல்லா சாப்பிடுவாங்க. எல்லா பேர்ட்ஸுமே விரும்பி சாப்பிடுவோம். நம்மளுக்கு கலரேஷனும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபுட்டு நல்லா நியூட்ரிஷன் ப்ராப்பரா இருந்தாலே பேர்ட்ஸுக்கு கிடைக்கிற அந்த நேச்சுரல் கலர்ஸ், ஷைனிங்னஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். கால்சியம் லோடிங் வந்து அவங்க ஃபியூச்சர்ல எக் லே பண்ணும் போது எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. இப்பவும் அவங்களுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால்சியம் கொடுக்கறது நல்லாவே. இப்போ நம்ம மாங்க்கு கொஞ்சம் வச்சிடலாம். மேலே கிரீன் மாங்க் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸு ட்ரேல போட்டு அவ்வளோதான். அப்படியே எல்லா பேர்ட்ஸுக்கும் நம்ம காக்டைல்ஸுக்கு எல்லாத்துக்குமே வரிசையாக வைக்க வேண்டியது தான். இதில் ஒரு 2 பேர் கண்ணூர் இருக்காங்க, கீழே ஒரு மாங்க் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே போட்டுட்டு நம்ம அடுத்த வேலைகளை நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது கீரை வைக்க வேண்டியது தான். இன்னைக்கு சண்டேன்றதுனால எல்லாருக்குமே ஹெவி டயட் தான், நல்லா தாராளமாக சாப்பிட்டுட்டு. இன்னைக்கு வந்து சீட்ஸ் வந்து நான் ஈவினிங் மேலே கொஞ்ச நேரத்துக்கு மேலே நான் எல்லாமே எடுத்துருவேன். நான் இன்னைக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் காக்டைலுக்கு எல்லாருக்குமே சீட்ஸ் ஆல்ரெடி இருக்கு. இருந்தாலும் இப்போ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு இன்னைக்கு ஸ்ப்ரவுட்ஸும் கீரை மட்டும்தான். ஏன்னா அப்பதான் அதை ஃபுல்ஃபில்லாக சாப்பிடுவாங்க. சீட்ஸ் இருந்ததுன்னா சீடுக்கிட்டே வருவாங்க, கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கீரை வந்து பாத்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு வந்தாச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. இப்பதான் அப்படியே கையோட உடச்சி எடுத்துட்டு வந்து வைக்கிறேன். என்னோட காக்டைல்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமாவே கொடுத்துட்டு இருக்கிறேன் நான். அதனால அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ள போட்ட ஸ்பீட்ல வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாங்க. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு 2 கொத்து அவ்வளவுதான், இந்த சைஸ் அளவு தான் உள்ள போட்டு விடுவேன். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்தாலே பாத்தீங்கன்னா சக்கை மாதிரி நார் மாதிரி ஆக்கிடுவாங்க. முருங்கீரை எதுக்காக கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரீடிங் பர்பஸ்க்கு, மேல் அண்ட் ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரீடிங் வந்து நல்லா ஸ்டெமுலேட் பண்ணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்கலாம். அதே போல வந்து இரும்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தி, நம்ம இரும்பு சக்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ரிச்மெண்ட் தான், அவங்களுக்கு நல்லா ஒரு கடிச்சுக்கிட்டு ஜாலியா விளையாடிக்கிட்டு. பேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். நீங்க பட்ஜீஸ் வளர்க்குறீங்கன்னா பட்ஜீஸ்க்கு கொடுக்கலாம். பட் ஆனால் நம்ம ஃபின்ச்சஸ்க்கு போட்டு ட்ரை பண்ணது கிடையாது. அதனால ஃபின்ச்சஸ் நீங்க வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபின்ச் வளர்க்குறாங்க, சின்ன பேர்டு வளர்க்குறவங்க. மற்றபடி பெரிய பேர்ட்ஸ்ல இருந்து சின்ன பேர்டு வரைக்கும் முருங்கைக்கீரை தாராளமா நீங்க கொடுக்கலாம், ரொம்பவே நல்லதுதான். என்னோட மாங்க்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து பழகிருக்கேன் ஃபுல்லாவே. அவங்களுக்கு எல்லாருக்குமே உள்ள நீங்க இந்த மாதிரி கீழே போட்டு விட்டா போதும், அவங்களுக்கு வேணுன்றதான் அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அதனால நம்ம கெட்டில் ஃபிஷ் போன் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுலயே அப்படியே நல்லா ஒரு 2 கத்தை சொருவி அதில் ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸியா இருக்கு, அப்படியே தூக்கி லாக் பண்ணிட வேண்டியதுதான். அப்படியே உள்ள போயிட்டு நான் மாட்டிடுறேன் பாருங்க. உள்ள போயிட்டு அவ்வளவுதான் செட் பண்ணிட வேண்டியதான். இது ஒரு ஆள் போற அளவுக்கு தான் கொஞ்சம் செட் பண்ணிருக்கேன். ஒரு சில பேர்ட் டேம்டு பேர்டுன்றதுனால என் மேல வந்து கொஞ்சம் தைரியமா உட்காருவாங்க. பட் ஆனா இப்ப எல்லாம் வீடியோல எடுக்கிறதுனால புதுசா இருக்கிறதுனால கொஞ்சம் கிட்ட வர்றது கொஞ்சம் யோசிப்பாங்க. கொஞ்சம் தள்ளி மாட்டிடுறேன், அவ்வளவுதான். இன்னொன்னு வந்து இந்த சைடுக்கு இப்படிக்கா ஒண்ணு. ரெண்டு சைடும் மாட்டி வச்சிருக்கோம். இதை அவங்க சாப்பிட்டு அவங்க எந்த அளவுக்கு சாப்பிட்டுருக்கன்றத நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் வந்து இன்ஃபார்ம் பண்றேன். நான் வந்து ஈவினிங் திருப்பி வருவேன். ஏன்னா இப்போ எங்களுக்கு எல்லாருக்குமே சீட்ஸ் வைக்கணும்ல, அதுக்காக ஈவினிங் வருவேன் நான். ஈவினிங் வந்தோடனே அவங்க எந்த அளவுக்கு காலி பண்ணியிருக்காங்க, மற்ற பேர்ட்ஸுக்கு நம்ம அப்படியே வைக்க ஆரம்பிச்சிருவோம். காக்டைல்ஸ்க்கு, கன்னூஸ்க்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமா வைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதுல ஒரு ஜோடி காக்டைல்ஸ் இருக்காங்க, இதுல ஒரு ஜோடி இருக்காங்க. இங்க கொஞ்சம் ஒரு கொத்து வச்சு விடுவோம். சீட்ஸ் கொஞ்சம் எடுத்துட வேண்டியதுதான் கையோட. சீடு வந்து நான் பாத்தீங்கன்னா திருப்பி ஒரு 3 இருந்து 4 மணிக்கு சீட்ஸ் வச்சிருவேன் நான். இப்போ வந்து வெறும் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்ப்ரவுட்ஸும் கீரையை மட்டும் தான் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இந்த மாதிரி உங்க பேர்ட்ஸுக்கு வந்து டயட் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ரெகுலராகவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் ப்ரீடிங் வைஸ்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ஃபேன்சி பட் சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்ல பாக்குற நண்பர்கள் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் எப்படி இருக்குன்றதை நான் கீழே எங்க வீடியோவா போட்டிருக்கேன் பாருங்க. இன்ஸ்டாகிராம் போய் செக் பண்ணி பாருங்க. டெய்லி அப்டேட்ஸ், சின்ன ரீல்ஸ், ஷார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ரெகுலராகவே நம்ம சேல்ஸ் அப்டேட்ஸ்லாம் இன்ஸ்டாகிராம் யூடியூப் ஷார்ட்ஸ்ல தான் வரும். நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க ரெகுலரா. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.